Hello guys, welcome to infofunexplorers. நம்ம இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஒரு hidden place க்கு போக போறோம். அந்த hidden placeல 3 ஃபால்ஸ் இருக்குங்க. அத பத்தி தான் நம்ம டீடைலா பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணா. Hi guys, இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம தேனி டு போடி போற பாதையில நம்ம நின்னுட்டு இருக்கோம். போடின்ற ஒரு லொகேஷன்ல இருக்கோம். இன்னைக்கு நம்ம எங்க போக போறோம்னு பாத்தீங்கன்னா இந்த சம்மரை ஹீட்டை பீட் பண்றதுக்காண்டி நம்ம வந்து ஒரு ஹிடன் பிளேசஸ்க்கு போக போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வந்து இன்டெப்த் ஃபாரஸ்ட்டுக்குள்ள போக போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தா தான் உங்களுக்கு அந்த ரூட் புரியும். ஓகே guys, வாங்க நம்ம போலாம். என்ன ராமலிங்கம் ஆளைய பார்க்க முடியல. எப்படி இருக்க? நான் நல்லா தான் இருக்கேன். நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கானப்பா. என்ன எங்க போக போறோம்னா ஊத்தாம்பாறைன்ற ஒரு ஹிடன் பிளேஸ்க்கு போக போறோம். இங்க நம்ம போடியில இருந்து நம்ம இங்க ரீச் பண்ணி வந்தாச்சு. இங்கிட்ட ரைட் சைட்ல போனா வலசத்துறைன்ற ஒரு ஊரு. அதுவே நம்ம லெஃப்ட் சைட்ல போனோம்னா ஹிடன் பிளேஸ்க்கு போற ரூட். இங்க இருந்து ஓவரால் 10 கிலோமீட்டர்ஸ்ங்க. இந்த ஜர்னியை எங்களோட கண்டினியூ பண்ணுங்க. வாங்க நம்ம அப்படியே போலாம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லா பாருங்க. பக்கத்தில் வந்தாச்சு. இன்னுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. ஆனால் இங்கே ஆஃப் ரோட் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. ஃபுல்லாமே சேரு சகதி நெக்ஸ்ட் குண்டு முழியுமா இருக்குது. நம்ம எப்படியோ டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. வாங்க நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணலாம். இதுலேருந்து இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் ஆஃப் ரோடு தான். ஆஃப் ரோடு அட்வென்ச்சரே வேற லெவல் இருக்கு. ஐயோ நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம டெஸ்டினேஷனுக்கு நியர்பை வந்தாச்சு. இன்னும் ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் தான் இருக்கும். ஆஃப் ரோடை முடிச்சுட்டு வெற்றிகரமாக நம்ம வந்தாச்சு. உங்களுக்கு இந்த டெஸ்டினேஷனுக்கு எங்கே லொக்கேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கருசாமி கோயில் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க. இந்த லொக்கேஷனில் வந்துட்டு லெஃப்ட்டில் ஏறினீங்கன்னா கார் பார்க்கிங் இல்லை பைக் பார்க்கிங் இருக்கும். அங்கே பைக்கை பார்க் பண்ணிவிட்டு ஆஃப் ரோடு கொஞ்சம் நேரம் ட்ரெக் பண்ணிவிட்டு அங்கே மேலே போனோம்னா அதுக்கப்புறம் ஹிடன் ஃபால்ஸ் இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு ரூட்டு தெரியும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் வந்துட்டு நீங்கள் எப்பயாச்சும் நீங்கள் வரீங்க அப்படின்னா இந்த கோவில் தான் நம்மளுக்கு சென்டர். இந்த கோவிலை வந்துட்டு ஒரு அடையாளமாக வச்சுக்கோங்க. இது வந்து கருப்புசாமி கோவில். நீங்கள் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு கருப்புசாமி கோவில்னால் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒரு நல்ல வைப் காலையிலேயே. இதுதான் பைக் பார்க்கிங். நீங்கள் இங்கே வரீங்கன்னா எங்கள் பைக் இங்கே நிப்பாட்டிட்டு நீங்கள் மேலே இங்கே இந்த ரைட் சைடில் நம்ம ட்ரெக் பண்ணி போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். வந்துட்டு ஆஃப் ரோடு வந்துட்டு இப்போ முடிஞ்சு. பட் இதுக்கப்புறம் தான் நம்ம ட்ரெக் பண்ணி போகிறோம். இதுதான் அதோட வே. இதுவுமே ஆஃப் ரோடு தான். மேக்ஸிமம் பைக்கை முன்னாடியே பார்க் பண்ணிட்டே வாங்க. ரிஸ்க் எடுத்து நீங்கள் இதில் பைக்கில் ட்ராவல் பண்ணாதீங்க. முன்னாடியே பார்க் பண்ணிட்டு வாங்க. முன்னாடி பார்க்கிங்க்கு நமக்கு ஸ்பேஸ் இருக்குது. அங்கேயே நிப்பாட்டிட்டு ட்ரெக் பண்ணிட்டு போகிற மாதிரியே வாங்க. ஓகேண்ணா, சரி, ஊத்தாம்பரை போகலாம். சுற்றி பார்க்குறதுக்கு அழகழகான இடங்கள்லாம் நிறையா இருக்கா. அதே போல் வந்து இந்த பாதையை பூரா அரசாங்கத்தில் சொல்லி இந்த ரோடு ஓட்டு விட்டா சுற்றுலாத்தலத்துக்கு பொதுமக்களுக்கு நல்ல வருமானம் இருக்குது. கவர்மெண்ட்டுக்கு பொதுமக்களுக்கு பார்க்குறதுக்கு அவங்க மனசு திருப்தியாகவும் இருக்குது. ஓகே ஓகே. ஆனால் ரோடு இல்லாதனால தான் கொஞ்சம் இல்லாதனால அப்படியே பிரச்சனை இருக்குது. இங்கே என்னென்ன விவசாயம் பண்ணுறாங்க? மாங்காய், ஒரு மாங்காய், எலுமிச்சங்காய், சப்போட்டா, ஓகேண்ணா, பலாப்பழம், பல வகை எல்லா வகையும் எல்லாமே போடுறாங்க. எல்லாமே இங்கே இருக்குது. உழவு மரம் எல்லாமே இங்கே இருக்குது. ஆனால் சுற்றுலாத்தலத்துக்கு ஏற்ற இடம். எங்கிட்டு பார்த்தாலும் மாங்காவாக தானே அவ்வளோ தொங்கிட்டு இருக்கு. நம்ம இந்த ஹிடன் ஃபால்ஸுக்கு போகிற வழியில் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போகவே கூடாது. அந்த போகிறான் பாருங்க, இது வந்து தப்பான பாதை. இப்படி போயிட்டோம்னா நம்ம வேற ஃபோன் பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்கேன் அவன் பாட்டுக்கு. ஏன்னா இங்கே நம்ம இப்படி ஸ்ட்ரைட்டாக போயிட்டா நம்ம வேற தோட்டத்துக்கு போயிடுவோம். ஸோ நம்மளோட ஃபால்ஸ் எங்கிட்டு இருக்குன்னா இந்த வழி இருக்குது. நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்தோன்னே லெஃப்ட் தான் போகணும். உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு யாரையாவது தெரியலன்னா கீழே ஒரு வீடு இருக்குது. அங்கே கேட்டுட்டு நீங்கள் இந்த ஹிடன் ஃபால்ஸ் வாங்க போகலாம்.
Seriously, what is this place? This is heaven. Hey guys, இப்போ நம்ம இந்த ஃபால்ஸுக்கு வந்தோம், நாங்கள் குளித்தோம், நல்லா என்ஜாய் பண்ணோம். சம்மருக்கு நல்ல பிளேசஸாக இருந்தது. இதை வந்துட்டு நம்ம எக்ஸ்ப்ளோரர்ஸ்டே இந்த இதை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களோட ஃபீல் எப்படி இருந்தது? எங்களோட ஃபீல் ஃபால்ஸில் குளிக்கும் போது ஆழமான இடமும் இருக்குது. ஆழமான இடத்துல குளிங்க. அது தவிர்த்து இன்னும் பாறைகளும் நிறையா இருக்குது. அதனால நீங்கள் ரிஸ்க் எடுத்து நம்ம எந்த இதுவும் பண்ணாதீங்க. டைவ் அடிக்கிறது அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. ஆழமான இடத்துல குளிங்க. சேஃப் அண்ட் செக்யூராக குளிங்க. இன்னொன்று ஃபால்ஸ் கிட்ட வந்து ஏறி போகும்போது ஃபால்ஸ் வந்து வழுக்குது, வழுக்கி விழுந்து. அதனாலேயே நான் சொல்கிறேன், மேக்ஸிமம் சேஃப் அண்ட் செக்யூராகவே போயிட்டு வாங்க. ஆனால் பெஸ்ட்டு ஃபால்ஸ் தேனியில் பெஸ்ட்டு ஃபால்ஸுங்க அது. ஓகேவா? இது வந்து பார்க்குறப்ப ஒரு நேச்சுரலாகவே ஸ்லைட் பண்ணுறதுக்கும் சரி, நீங்கள் ஒரு வாட்டர் பார்க் தீம் பார்க் போனால் எப்படி இருக்குங்க அந்த மாதிரி ஒரு ஃபீல் தருது. சப்போஸ் இங்கே ஒரு ஃபேமிலி வந்தாலும் சரி, ப்ளஸ் வந்துட்டு பசங்க வந்தாலும் சரி, நல்லா என்ஜாய் பண்ணலாம். குளிக்கிறதுக்கு பெஸ்ட்டு ஸ்பாட். நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருந்துச்சு. இன்னும் மேலே என்னென்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபால்ஸை கடந்தாச்சு. இதுக்கப்புறம் செகண்ட் ஃபால்ஸ் இருக்குது, தேர்ட் ஃபால்ஸ் இருக்குது, அதுக்கு மேலே ஒரு மவுண்டெயின் இருக்குது. கண்டிப்பாக எங்களோட பாருங்கள். முக்கியமாக ஸ்லோவாக போகணும், ஓடக்கூடாது. நம்ம ஃபர்ஸ்ட் ஃபால்ஸ் முடிச்சாச்சு. இப்போ செகண்ட் ஃபால்ஸ் நீங்கள் கீழே பார்த்துருக்கிறது செகண்ட் ஃபால்ஸ். இதுக்கு மேலே போனால் தேர்ட் ஃபால்ஸ் இருக்குது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், என்னென்னலாம் இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அங்கிள் அங்கிள் நானும் தொங்குறேன் அங்கிள். நீ வீட்டுல போய் தனியா தொங்கு, உன்னை தொங்க விட்டு ஒரு கைய பறி கொடுக்கறக்கு. கீழே பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஃபால்ஸ் வந்துட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. செகண்ட் ஃபால்ஸ் வந்து நீங்கள் ஸ்லைட் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு குட்டி ஃபால்ஸ், அதுவுமே நல்லா இருந்துச்சு. தேர்ட் ஃபால்ஸ் வந்துட்டு இன்னுமே நல்லா இருக்குது. தேர்ட் ஃபால்ஸுக்கு பின்னாடி ஒரு மவுண்டெயின் இருக்குது. நம்ம இங்கேருந்து பார்க்குறப்ப மேற்கு தொடர்ச்சியோட மலை இங்கேயும் ஸ்டார்ட் ஆகுது. எங்கே போனாலும் இந்த ஒரு விஷயம் வந்துருதுங்க. பட் அந்த இடத்துல தான் நம்ம நின்று பேசிகிட்டு இருக்கோம். பட் இந்த ஃபால்ஸ் பார்க்குறப்ப இன்னுமே நல்லா இருக்குது. காய்ஸ் வாங்க ரொம்ப பேசாமல் வெயிலுக்கு ஒரு குளியலை போடலாம். ஆத்து
ஆத்து மீனை பாத்திருக்கீங்களா? பாத்திருக்கேன். அது எதிர்நீச்சல் அப்படியே நீந்திக்கிட்டு போகும் பாத்திருக்கீங்களா? கடல் ராசானா இது பாலாறு. இந்த தண்ணிக்குள்ள ரெண்டு பேர் குதிச்சாங்களா? அவங்கள பாத்தியா எங்க இருக்காங்கன்னு? அங்க போயிட்டு இருக்காங்க பாருங்க. டேய் லூசு பேல, அங்க போகலடா, அடிச்சிட்டு போயிடுச்சு. ஆனா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. டேய் போடா. இருங்க நானு வரேன் இருங்க. And his name is John C. guys, நம்ம மூணு ஃபால்ஸ்லையுமே மாறி மாறி குளிச்சாச்சுங்க. இப்போ நம்ம ரிட்டர்ன் போய்கிட்டு இருக்கோம். வரப்போ மார்னிங் நம்ம பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. இப்போ போகிறப்ப எவ்வளோ பேர் குளிக்கிறாங்கன்னு தெரில. அதை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. ஹாய் காய்ஸ், நம்ம ட்ரிப்போட எண்டுக்கு வந்துட்டோம். மாங்காய் தோப்பு. ஆமாம், நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நீங்கள். பட் அண்டர் வாட்டர் ஷாட்லேருந்து நாங்கள் நிறையாவே எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் ரொம்ப நாள் ஒரு கனவுன்னு கூட சொல்லலாம். பட் இது வரைக்கும் நாங்கள் அண்டர் வாட்டர் ஷாட் நாங்கள் எதுலையுமே எடுத்ததில்லை. பட் இன்றைக்கி நம்ம இதில் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் அப்கமிங்கில் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு தேனியில் நிறைய ஒண்டர் பிளேசஸ் போக போகிறோம். ஹிடன் பிளேசஸ்மே இருக்குது, நிறைய ஹிடன் பிளேசஸ். உங்களுக்கு தெரிஞ்ச ஹிடன் பிளேசஸ் இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அந்த பிளேசஸ் போயிட்டு உங்களுக்கும் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். அதை நீங்கள் பார்த்தும் என்ஜாய் பண்ணுங்கள். கைஸ், இங்கே வந்தாலுமே சரி, நீங்கள் பிளாஸ்டிக்ஸ் பாட்டில்ஸ் எதுவுமே இங்கே போட்டுட்டு போகாதீங்க. பாட்டில்ஸ்லாம் உடச்சிட்டு போகாதீங்க. இங்கே ஆல்கஹால்ஸுமே யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து ப்ரைவேட்டோட லேண்டு தான். மற்ற விவசாயிகள் வந்து இங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கும் காலில் வெறுங்காலில் தான் இங்கே நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அவங்க காலிலையுமே அவங்க மிதிச்சுட்டு போகிற மாதிரி இருக்குது. இன்னொன்று இது ப்ரைவேட் லேண்டுன்றப்போ சுற்றி உங்களுக்கு மாங்காய் தோப்பு தான். பின்னாடி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு மாங்காய் தான் இருக்குன்றக்காண்டி பறிச்சுட்டு போகாதீங்க. கண்டிப்பாக பிடிச்சி கட்டி வச்சிருவாங்க. அதனால மேக்ஸிமம் இங்கே வந்தாலும் மாங்காய் மேல கை வைக்காங்க. பண்ணாதீங்க, கீழே கேளுங்க, கேட்டாலே தருவாங்க. தரமாட்டேன்னு யாரும் ஒரு சின்ன அதுக்கான பே கொடுத்துட்டு நீங்க வாங்கிட்டு போங்க. guys, next ஒரு அருமையான வீடியோல மீட் பண்ணலாம். until then, bye from InfoFunExplorer.